ஐஸ் கேக்ஸோட மோகம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. இன்றைக்கி ஃபாண்டன் கேக்கோட மோகம் ஜாஸ்தியாகிடுச்சு. ஏன்னா ஃபாண்டன் கேக்கில் நமக்கு எப்படி டிசைன் வேணுமோ அந்த மாதிரி டிசைன் செய்யலாம். ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு என்ன வாய்டாது. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஷெனாய் நகரில் இருக்க பவானி எசன்ஸ் மார்ட்டில் தான் இருக்கும். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. இந்த பவானி எசன்ஸ் யாரோட கடை பார்த்தீங்கன்னா என்னோடய கடை தாங்க. இந்த கடையை நான் ஒரு 2 வருஷமாக வச்சுருக்கேன். அது எங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஷெனாய் நகரில் பில்ரோத் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு 3வது கடை ரைட் ஹேண்ட் சைட்லேயே இருக்கும். இங்கே நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் இன்றைக்கி அப்படின்னா பியூர்லி எசன்ஸ், ஃப்ரோசன் ஐட்டம்ஸ், ஸ்பைசஸ் அஸ் நட்ஸ் தாங்க. கீமியா டேட்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. கீமியா நம்ம ஹோல்சேலாகவே பண்ணிகிட்ருக்கோம். ஹோல்சேல் அண்ட் ரீட்டைலில் கொடுத்துட்ருக்கோம். அண்ட் இம்பார்ட்டன்ட் விஷயம் மாஸ்க் நம்ம ரொம்ப வருஷமாகவே பண்ணிகிட்ருக்கோம். மாஸ்க் ஹோல்சேலாகவே. அண்ட் மனாமா பிராண்ட் இருக்குது. மனாமா க்ரஷ், ஆக்சுவலி இது ஜூஸ் போட்டுக்கலாம், ஜூஸ்க்கும் யூஸ் பண்ணலாம், கேக்குக்கும் யூஸ் பண்ணலாம். அண்ட் டானிக் வாட்டர், ஜிஞ்சர் டானிக் வாட்டர், இது வெறும் வாயிலே குடிக்கலாம் நம்ம, ஜிஞ்சர் டானிக் வாட்டர். அண்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் யூனிக்கான ஐட்டம் கான்டினென்டல் காஃபி. இதை ரொம்ப கடையில் கிடைக்காது, நம்ம கடையில் எப்போவுமே கிடைக்கும். நல்லாவும் இருக்குங்க இந்த காஃபி. நான் குடிச்சிருக்கேன், நானும் இது தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கிளிசரின், கார்ன் சிரப், கோல்டன் சிரப் இங்கே இருக்குது. இது எல்லாமே பேக்கரிக்காக யூஸ் பண்ணுறது தான். நெக்ஸ்ட் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஃபியூல் இருக்குங்க. இது ஜெல் ஃபியூல். ஆக்சுவலி இது எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா பொஃபேட்டில் நம்ம கீழே சூடு பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. முக்கியமான விஷயம் ஐஸ்கிரீம் பவுடர்ஸ், ரெடி டு குக்குன்ற மாதிரி இது ரெடிமேட் ஐஸ்கிரீம் பவுடர், நம்ம அப்படியே போட்டு செஞ்சுக்கலாம். கஸ்டர்ட் பவுடர், இது பார்த்திங்கன்னா சைனா கிராஸ், வெனிலா பவுடர். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ரியல் ஜூஸ், இதையும் நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க. ரியல் ஜூஸ் பார்த்திங்கன்னா இதுவும் ஹோல்சேலாக தான் பண்ணுறோம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி கீமியா டேட்ஸ் வச்சுருக்கோம். அண்ட் ஃபெரோரோ ரோஷர்ஸ் பார்த்திங்கனாலும் நம்ம மிகப்பெரிய ஹோல்சேல் தான் பண்ணிகிட்ருக்கோம். இம்போர்ட்டட் சாக்லேட்ஸ். இது பக்கத்தில் மால்வேஸ். ஆக்சுவலி ரோஸ் மில்கில் பார்த்திங்கன்னா ரோஸ் மில்க் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. இவங்க மட்டும்தான் ரோஸ் மில்கில் பிளாக் ரோஸ், இந்த மாதிரி பான் ஷாட், இந்த பிராண்டில் கொஞ்சம் யூனிக்கான ஐட்டம்ஸ்லாம் நமக்கு கிடைக்கும். ஸோ மாலாஸோட லிச்சி க்ரஷ் வச்சுருக்கோம் நம்ம. லசானியா ஷீட்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. பிஸ்கோஸ், லோட்டஸ் பிஸ்கோஸ் ஸ்ப்ரெட் இருக்குது. அதுக்கப்புறம் கஸ்டம் க்ரம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு. அந்த பிராண்டில் பார்த்திங்கன்னா அவங்களும் ரொம்ப யூனிக்கான ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. சிக்கன் மிக்ஸ் வச்சுருக்காங்க. சிக்கன் மிக்ஸில் ஃப்ளேவர்ஸ் இருக்குது. ஆக்சுவலி அவங்ககிட்ட பார்த்திங்கன்னா மெக்சிகன் இருக்கும், ஒரிஜினல் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே காட்டுறாங்க ஹாட்ஸ் அண்ட் ஸ்பைஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரிஜினல் இங்கே பாருங்கள், அதுலேயே சீஸ் டொமேட்டோ இருக்குது. அவங்களோட அடுத்த யூனிக்கான ஐட்டம் பார்பிக்யூ மசாலாஸ் இருக்குது. பார்பிக்யூ மசால்ஸில் பார்த்தீங்கன்னா 2 கொடுத்துருக்காங்க. ஒன்று சிக்கன் அண்ட் பார்பிக்யூ. சானிடைசர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. சானிடைசர்ஸ் 5 லிட்டர்ஸ்லேயும் கிடைக்கும் நம்மக்கிட்ட. ஹோல்சேல் தான் நம்ம சானிடைசர்ஸ். 2 வருஷமாக சானிடைசர் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இன்னொரு விஷயம், செம்ம யூனிக்கான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த மால்வீஸ் தான். மால்வீஸில் அவங்களோட ஐட்டம்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். அதில் பர்டிகுலராக மேங்கோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்குங்க. மனாமாவில் ஸ்ட்ராபெரி, இது எல்லாமே க்ரஷஸ் தான். க்ரஷஸ் நம்ம ரெடி டு ட்ரிங்க்ன்ற மாதிரி தான். ஜஸ்ட் தண்ணியில் கலந்து நம்ம ஜூஸ் மாதிரி குடிச்சிக்கலாம். அண்ட் இது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா பேக்கரி பர்பஸ் தான் முன்னாடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இது எல்லாமே ஜூஸ்க்காகவும் யூஸ் பண்ணுறாங்க. பேக்கரியில் மேலே வந்து கிளேஸ், அதாவது பைனாப்பிள் ஃப்ளேவர் வேணால் பைனாப்பிள் ஃப்ளேவர், நம்ம என்ன ஃப்ளேவர் கேட்போம் இல்லையா, பிளாக் கரண்ட் வேணுங்க, ப்ளூபெர்ரி வேணுங்க, இந்த மாதிரி ஃப்ளேவர்ஸ் கேட்கும்போது இதை தான் மேலே வந்து அவங்க கிளேஸ் பண்ணி கொடுப்பாங்க நம்மளுக்கு. ஸோ பட்டர் ஸ்காட்ச் இருக்குது, மேங்கோ இருக்குது. அண்ட் வின்னர், ஆக்சுவலி வின்னர் அப்படின்றது ஒரு பிராண்டு, கேம்கோ பிராண்டுங்க. இது எதுக்காக அப்படின்னா கோல்ட் காஃபி, ஹாட் காஃபி ரெண்டுமே நம்ம பண்ணி குடிச்சிக்கலாம். செம்மையாக இருக்கும். இதுதான் மேக்ஸிமம் எல்லோரும் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்ததும் மாலாஸ் தாங்க இருக்கிறதுலே அதிகபட்சமாக வாங்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட், எல்லாராலும் கேட்கப்படுற ப்ராடக்ட். ஆக்சுவலி இவங்ககிட்ட பார்த்திங்கன்னா நிறைய இது இருக்குது. பனானா இருக்குது, அண்டு கோவா, அதுக்கப்புறம் க்ரீன் ஆப்பிள், கிவி, மேங்கோ இருக்குது, ப்ளூபெர்ரி, ஆரஞ்ச், ஸ்ட்ராபெரி,
இவங்க இதில் வந்து 750 ml இருக்குது. அதையும் தாண்டி அவங்கள்ட்ட 5 லிட்டர்ஸும் இருக்குது. அப்படியே மேலே காட்டுறேன் பாருங்கள். 5 லிட்டர்ஸ் பெரிய ஜாரில் இருக்கும் அவங்களது. பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கு இதை வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. இவங்க இதில் எல்லா ஃப்ளேவர்ஸுமே இருக்குது இவங்க 5 லிட்டர்ஸ்லேயும். இது பார்த்தீங்கன்னா சிரப் தாங்க. இது வந்து நம்ம சிரப்புன்னு சொல்லுவாங்க. இது சோடாலையும் 7up இந்த மாதிரி கலந்து இதை சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். மனாமா மொஜிட்டோஸ், லைம் மொஜிட்டோஸ் இருக்கு இல்லையா, லைம் மொஜிட்டோஸில் இங்கே 2 வேரியண்ட் இருக்குது நம்மக்கிட்ட. ஒன்று பெனடிப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியும், மனாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டுமே நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இதுதான் ப்ளூ கராக்கோ. நம்ம க்ரஷ்ட் ப்ளூ கராக்கோ போட்டு நல்லா ஐஸ் எல்லாம் க்ரஷ் பண்ணி சாப்பிட்டுட்ருக்கோம் இல்லையா கடைங்களில், இது தாங்க அது. இதோட நம்ம ப்ளூ கராக்கோட மின்ட் போட்டு சாப்பிட்டோன்னா ப்ளூ கராக்கோ வந்துடும். அடுத்தது பாதாம், வாட்டர்மெலான், லைம், மரியம்புலா அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு அடுத்த ஒரு யூனிக்கான ஐட்டம் தான் மரியம்புலா. இது நிறைய ரெஸ்டாரண்ட்டில் யூஸ் பண்ணுவாங்க மேக்ஸிமம். ரோஸ், குருஜி ரோஸுங்க. இந்த குருஜி ரோஸ் யார் யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இதை வந்து மார்வாடி செலக்ட் பண்ணி சாப்பிடுவாங்க. இதுவும் ஒரு யூனிக்கான ஐட்டம் தான் குருஜியில். குருஜியில் ரோஸ் தவிர்த்து பிஸ்தா இருக்குது. ஸோ ஐடியல் பிஸ்தா இது அடுத்த பிராண்ட். தண்டாய், இது தண்டாய்ங்க. ஸோ எது அதிகபட்சமாக ஓடுதோ அதை பற்றி தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். மாலாஸ் ஃப்ரூட் ஃபில்லிங். ஆக்சுவலி மாலாஸ் ஃப்ரூட் ஃபில்லிங் எதில் யூஸ் பண்ணுவாங்கன்னா, நம்ம வேஃபல்ஸ் சாப்பிட்றோம் இல்லையா, பெல்ஜியம் வேஃபல்லாம் நீங்கள் போயிருப்பீங்க. ஸோ அதில் நீங்கள் ஃப்ளேவர்ஸ் கேட்கும்போது இந்த மாலாஸ் மேங்கோ ஃபில்லிங்ஸ்னால் மேங்கோ, இது அது பக்கத்தில் அப்படியே ஸ்ட்ராபெரி இருக்குது பாருங்கள், ஸ்ட்ராபெரி. இது எல்லாமே ஃப்ரூட் பஞ்சுங்க. இதில் வந்து 50% ஆஃப் ஃப்ரூட்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் அதோட எசன்ஸ் இருக்கும். மற்றது ப்ளூபெர்ரி, இதுவும் நம்ம வேஃபல்ஸில் சாப்பிட்ற ஃபில்லிங்ஸ் தான். அடுத்தது இப்போ நம்ம பார்க்க போது எல்லாமே, இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது கிளேஸ் தாங்க. இது வந்து கேக்கில் யூஸ் பண்ணுறது. நம்ம சாப்பிட்ற கேக்கில் மேலே நீங்கள் ஒரு ஃப்ளேவர்ஸ் கேட்பீங்க, பைனாப்பிள் ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா அந்த பைனாப்பிள் ஃப்ளேவரை இந்த கிளேஸ் மூலிமா தான் நமக்கு அதை கொடுக்குறாங்க. ஜெல்லை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குது. மேங்கோ, பிளாக் கரண்ட், ப்ளூபெர்ரி, கிவி, ஆரஞ்ச், பைனாப்பிள், ஸ்ட்ராபெரி, இப்படி நம்ம என்னென்ன ஃப்ளேவர்ஸ்லாம் கேட்குறோமோ இந்த கிளேஸ் ஜெல் மூலிமா தான் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர்ஸையும் டேஸ்ட்டையும் கொடுக்குறாங்க. அந்த ஷைனிங் வந்து பார்த்திங்களா, நீங்கள் கேட்பீங்களே கண்ணாடி மாதிரி பளபளன்னு இருக்குன்ட்டு. ஸோ இது செய்கிற வேலை தான் அதெல்லாம். பேக்கரியில் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த எசன்ஸும் கூட தாங்க. இப்போ நமக்கு ஃப்ளேவர்ஸ் வேணும், அந்த ஸ்மெல் எப்படி கிடைக்குது அப்படின்னா இந்த எசன்ஸ் மூலிமா தான். இப்போ வெனிலா ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா இந்த வெனிலா எசன்ஸ் அதோட ஆட் பண்ணுவாங்க. ஸ்வீட் ஆரஞ்ச், ஆயில் ஆரஞ்ச், இப்படி இதில் நிறைய வேரியண்ட் இருக்குது. 1-2லாம் இல்லைங்க, ஏகப்பட்ட வேரியண்ட் இருக்குது. ஸோ நமக்கு தேவையானதை என்னென்னலாம் வேணுமோ அதை மட்டும் மிக்ஸ் பண்ணிப்பாங்க. வெனிலாவில் 2 குவாலிட்டிஸ் இருக்கும். வெனிலா 90 அண்ட் பைனாப்பிள் 90. இது லிக்விட் கலர்ஸ் சொல்லுவாங்க இதை. ஆக்சுவலி லிக்விட் கலர்ஸ் இருக்குது, ஜெல் கலர்ஸ் இருக்குது, 2 வரும் வேரியண்ட்டில். ஸோ மேக்ஸிமம் கடையில் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் லிக்விட் கலர்ஸ் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாருமே ஜெல் கலர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாம், இது 4 லிட்டர் ஜாம்ஸ். இது நம்ம கடையில் வைக்கிற மாதிரி 1 லிட்டர் ஜாம்லாம் கடையை நம்ம பேக்கரிஸ்க்கு யூஸ் பண்ணாங்கன்னா கட்டுப்படி ஆகாது. ஸோ அவங்களுக்காக இது 4 லிட்டர் ஜாம்ஸ் பெரிய ஜம்போ பேக்கில் வரும். டெசிகேட்டட் கோகனட் பவுடர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. ஜெல், கேக் ஜெல்ஸ் இருக்குது. இது கேக் ஜெல் ரொம்ப முக்கியமான விஷயம் தான். நம்ம கேக் ஜெல் போடும்போது அது கொஞ்சம் சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தனாக இருக்கும். ஜெல்லே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. என்கிட்ட ஒரு 3 வெரைட்டிஸ் இருக்குது. இது கொஞ்சம் ஃபாஸ்ட் மூமெண்ட்டாக இருக்கும். இது டவர் ஜெல். இந்த 3 ஜெல்லுமே அதிகபட்சமாக இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. இதை தான் நிறைய பேர் யூனிக்காக எங்ககிட்ட கேட்குறாங்க. அண்ட் இது நியூட்ரல் ஜெல் சொல்லுவாங்க. 2.5 kgs. இது ஆக்சுவலி இது கடைங்களில் 2.5 kgs நியூட்ரல் ஜெல் தான் கண்டிப்பாக கேட்பாங்க. இதே வீட்டு கஸ்டமராக இருந்தோன்னா 1 கிலோவில் கேட்பாங்க. ஸோ அதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. 1 கிலோ நியூட்ரல் ஜெல்லும் நம்மக்கிட்ட இருக்குது. இது 1 கிலோ நியூட்ரல் ஜெல்லுங்க, சின்ன சைஸு. 2.5 kgsம் இருக்குது, 1 kgயும் இருக்குது. சம்மர் டைமில் அதிகமாக போகக்கூடிய ஒரு விஷயம் இந்த டைகர் எசன்ஸ் தாங்க. இது பார்த்திங்கன்னா
நம்ம பாலில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அந்த ரியலாக ஒரு மேங்கோ ஜூஸ் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஒரு ரோஸ் மில்க் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இதில் இருக்க ஃப்ளேவர்ஸ்லாம் பாருங்கள், சாக்லேட், பட்டர்ஸ்காட்ச், மேங்கோ, பிஸ்தா, ரோஸ், ஸ்ட்ராபெரி. இன்றைக்கி ஒரு டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் கேக்ஸோட மோகம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. இன்றைக்கி ஃபாண்டன் கேக்கோட மோகம் ஜாஸ்தியாகிடுச்சு. ஏன்னா ஃபாண்டன் கேக்கில் நமக்கு எப்படி டிசைன் வேணுமோ அந்த மாதிரி டிசைன் செய்யலாம். ஐஸ் கேக்கில் முடியாது. ஒரு ஆர்டின் செய்யலாம், இல்லை ரவுண்டு செய்யலாம், இல்லைன்னா ஒரு டெக் வச்ச மாதிரி செய்யலாம். இது ஃபாண்டன்ட்டோட கலர்ஸ். என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸுமே இருக்குது. இது கேரமல், டாப் கேரமல்னு சொல்லுவாங்க. இதை நம்ம ரோல் கேக்ஸ், இந்த ப்ரௌன் கலரில் கேக்ஸ் வித் க்ரீமோட சாப்பிட்றீங்களா, ஸோ அதுக்கு அந்த ப்ரௌன் கலரில் வரன்றதுக்காக இந்த கேரமலை சேர்க்கும் போது உங்களுக்கு அந்த கலரும் டேஸ்ட்டும் கிடைக்கும். கொக்கோ பவுட்ருங்க. ஸோ உங்களுக்கு தெரியும் கொக்கோ பவுட்ரு எவ்வளோ முக்கியமான விஷயம். எல்லா பேக்கர்ஸ்க்கும் தெரியும், ஹோம் பேக்கர்ஸ்க்கும் தெரியும், கடைக்காரங்களுக்கும் தெரியும். கொக்கோ பவுடர் இல்லாமல் நம்ம பேக்கிங் பண்ண முடியாது. இதில் 2 வேரியண்ட் இருக்குது. ஒன்று நார்மல் கொக்கோ பவுடர் இருக்குது, இன்னொன்று நம்மகிட்ட ஜேபின்னு சொல்லிட்டு இம்போர்ட்டட் கொக்கோ பவுடரும் இருக்குது. அண்ட் கேக் டஸ்டர்ஸ். இது பேக்கிங் பண்ணுற எல்லாருக்குமே தெரியும் கேக் டஸ்டர்ஸ் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கஸ்டர்ட் பவுடர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட, அண்டு பேக்கிங் பவுடரும் இருக்குது. இல்லை, இது கோகோனட் சீவலை மறந்துட்டோம். ஸோ கோகோனட் சீவல், இது எல்லாமே பேக்கரிக்கு தேவையான ஐட்டம்ஸ் தான். ஸோ இம்பார்ட்டன்ட் விஷயம், நம்ம இன்க்ரீடியன்ஸில் நான் மறந்து போன விஷயம் ஒன்று பார்த்தீங்கன்னா பேட்டர்ஸ். இதுதான் பேட்டர்ஸ். கிளாசிக் எக் ஃப்ரீ வெனிலா, இது எக் ஃப்ரீ வெனிலாஸ் வரும். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா சாக்லேட் இருக்குது, செலிப்ரேஷன் இருக்குது. செலிப்ரேஷன்ன்றது நம்ம பிளாக் ஃபாரஸ்ட் கேக் யூஸ் பண்ணுற ப்ரீமிக்ஸ் இது எல்லாமே. ஸோ இதுதான் ப்ரீமிக்ஸ். ஆக்சுவலி இது எல்லாமே 5 kgsலேயும் வருது, 1 kgsலேயுமே வருது. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது நம்ம ஒரு சின்ன குடோன் செட்டப் மாதிரி, நம்மளோட ஸ்டாக்ஸ் எல்லாமே இங்கே தான் கொஞ்சம் பண்ணுறோம். ஸோ இதில் பெருசாக எதுவும் காட்டுறதுக்கு இல்லை, அங்கே இருக்கிறது தான் இங்கேயும் இருக்குது. அங்கே இல்லாத ஒரு விஷயம் நேச்சோஸ் இருக்குது. நேச்சோஸ் இருக்குது. அண்டு நான் சொன்ன மாதிரி நம்ம பாதாம் எந்த அளவுக்கு ஸ்டாக் வச்சுருக்கோம் பாருங்கள். ஏன்னா இப்போ பாதாம் ரேட் ஹெவியாக ஆகிடுச்சு. ஆப்கானிஸ்தான் இஷ்யூஸ்க்கு அப்புறம் பாதாம் வந்து ரொம்ப ரேட் ஜாஸ்தியாக போச்சு. ஸோ இதெல்லாமே பாதாம். இது கீழே இருக்கிறது எல்லாமே பாதாம். 5 ரூபா ப்ரூஸ்ட்டு, இந்த மாதிரி ப்ரூ ஐட்டம்ஸ்.
இதெல்லாம் எதுக்குன்னா ஜூஸில் மிக்ஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது. பவுல்ஸ் இருக்குது, ஜூஸ் கிளாஸஸ் இருக்குது, அண்ட் திக் பவுல்ஸ் தான், அண்ட் பேப்பர் ஸ்ட்ரா இருக்குது, பேப்பர் ஸ்ட்ராஸ் இருக்குது. வேறு ஏதாவது விட்டு போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே மோஸ்ட்லி எல்லாத்தையுமே சொல்லியாச்சு. ஸோ அங்கே இருக்கிற ஸ்டாக்ஸ் இங்கே மெயின்டைன் பண்ணியிருக்கோம். அங்கே என்னெல்லாம் காட்டலையோ அதை இங்கே காமிச்சிருக்கேன், அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் 5 லிட்டர் ஆலிவ் ஆயில்ஸ் இருக்குது. நம்மக்கிட்ட ஃப்ரையர்ஸ் இருக்குது. ஃப்ரையர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரேட் 2200 தான். இதோட கெப்பாசிட்டி இதிலே இருக்கும். என்ன வாட்ஸு, என்ன சென்டிகிரேட்டில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு எவ்வளோ சென்டிகிரேட்டில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட இந்த ஃப்ரையர்ஸ் அதிகமாக ஓடுது. நாட் ஓன்லி ஃப்ரையர்ஸ், பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான விஷயம் இந்த பொட்டேட்டோ பிஸ்கெட்ஸ் இருக்குது. இட்ஸ் நாட் அ பொட்டேட்டோ பிஸ்கெட்ஸ், சிப்ஸ் வித் பிஸ்கெட் அப்படின்னு சொல்லலாம். மேகி இருக்குது. நம்ம மேகியும் ஹோல்சேலாக பண்ணுறோம். மேகி, ஓரியோ இதெல்லாமே ஹோல்சேலாக பண்ணுறோம். மேகி வந்து கீழே இருக்குது பாருங்கள், கேசஸ் இருக்குது கீழே, மேகியோட கேசஸ் இருக்குது. அண்ட் ஆயில் இருக்குது, சன்ஃப்ளவர் ஆயில் இருக்குது. சன்ஃப்ளவர் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரேட் ஜாஸ்தியாக இருக்குது, 155. இதுக்கு முன்னாடி 145 இருந்துச்சு, 148 இருந்துச்சு, இப்போ 155. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், ஆஷிர்வாத் ஆட்டா இருக்குது. ஆஷிர்வாத் ஆட்டா 5 kg பார்த்தீங்கன்னா 250 வரும். ஆஷிர்வாத் ஆட்டா பார்த்தீங்கன்னா 5 kg 250 வரும். அண்ட் அதுவே 10 kg இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 kg ஆட்டா வந்து 440 நம்மக்கிட்ட. இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 490. ஸோ இப்போ என்கிட்ட இருந்த ஐட்டம்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை தவிர்த்து உங்கள்கிட்ட ஏதாவது யூனிக்காக உங்களுக்கு வேணும், அதாவது பேக்கரி ஓரியன்டாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது இந்த மிஷினரிஸில் மெயினாக உங்களுக்கு எது வேணாலும் நாங்கள் வாங்கி தருவோம். நாட் ஓன்லி ஃபார் ஃப்ரையர்ஸ், ஒரு பாப்கார்ன் மிஷின் வேணும்னாலும் சரி, ஒரு பேக்கரிக்கு கேக் செய்கிறதுக்கு ஒரு மிஷின், எந்த மிஷினரிஸ் வேணாலும் சரி நம்மக்கிட்ட இருக்குது. பட் விலை கம்மியில் நீங்கள் அந்த டிசைன் சொன்னால் போதும், நாங்கள் அதை வாங்கி கொடுத்துருவோம். நாட் ஓன்லி ஃபார் பேக்கரி பீப்புள்ஸ், ஹோம் பர்சன்ஸ்க்கும் சரி, வீட்டில் இருக்கவங்களுக்கும் சரி, உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான பொருள் வேணும், எனக்கு இந்த பொருள் கிடைக்குமான்னு கேளுங்க. ஸோ அதோட பிக்சரை அனுப்புங்க, முடிஞ்சால் கண்டிப்பாக அதையும் நாங்கள் வாங்கி தருவோம். ஆக்சசரிஸ் பார்த்தீங்கன்னா கேக் மோல்டு இருக்குது, அதாவது செட் ஆஃப் 3 இருக்குது. ரொட்டேட்டட் டேபிள் இருக்குது நம்மகிட்ட. நிறைய பேர் நம்மகிட்ட கேட்ட விஷயம் ஒன்று இந்த எலக்ட்ரானிக் வேயிங் மிஷின்ஸ் தான், சின்னது. இது வெளியே எங்கேயுமே கிடைக்கலங்க, எனக்கு கிடச்சா நல்லாயிருக்கும்ன்ட்டு. ஸோ நம்மக்கிட்ட அதுவும் இருக்குது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ரொட்டேட்டட் டேபிளும் இருக்குது நம்மகிட்ட. அதுக்கப்புறம் ஹேண்ட் பீட்டர்ஸும் இருக்குது, எலக்ட்ரிக்கல் பீட்டர்ஸும் இருக்குது. எலக்ட்ரிக்கல் பீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 300 வாட்ஸ் வரும். இது நல்லா ஃபாஸ்ட்டாகவே இருக்கும் நம்மகிட்ட இருக்கிறது. இப்போ நம்ம பேக்கரியை பற்றி முடிச்சாச்சு. பேக்கரியில் என்னெல்லாம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு பேக்கரியை பற்றி முடிச்சாச்சு. அடுத்தது இந்த ரேக்கில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இட்ஸ் டோட்டலி பேஸ்ட் ஆன் இதை வேஃபல்ஸ் தாங்க. இதுக்கு வேஃபல்ஸில் ஒரு முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான்.